Hi guys, I'm going to talk about UMT. I'm going to open UMT. UMT is going to talk about Micromax flash. What model is Q450. That's Silver 5. So, if you flash, you can see the problem is logo issue. Logo is not. So, on the mobile, UMT is going to flash. Then, UMT is going to have the options. Clear on like explanation mantra. First of all, enna UMT vandu open panikalam. UMT open panni enna pannalam appdi paathina file vandu ulla load pananum. So ulla load pannradhu enna pannanum, the program irukkira edathula or tick pannunga. Tick panna adha enable aagum. Enable aagum 3 dot click pannittu endha edathula file vechirukkinga andha edathula raw program ulla load panninga. Load panna odane automatically patch file vandu automatically paathina ulla vandu load aidum. Andha patch appdin irukku paathina adhu vandu automatically load aidum. Then vandu phone idl moola connect panikkum. Micromax vandu idu Q450 nu sonna already silver 5 appdin idu paathina Qualcomm chip type la mobile. So, பாத்தீனா ஈடில் மூலல தான் கனெக்ட் பண்ணி ஆகணும். சோ இந்த மொபைல் கீடில் பாயிண்ட் அப்படிን பர்టి큘ரா ஏதும் கிடையாது. வால்யூம் அப் வால்யூம் டவுன் கிளிக் பண்ணி நீங்க கேபிள் சொல்றனாலே ஆட்டோமேட்டிக்கா ஈடில் மோட் வந்து எனேபிள் ஆயிடும். ஏனா இது ஓல்ட் மாடல். சோ ஓப்போ A37 அது கூட பாத்தீனா வால்யூம் அப் வால்யூம் டவுன் குடிச்சிட்டு கேபிள் சொல்றனா ஆட்டோமேட்டிக்கா ஈடில் மோட் வந்துரும். வந்ததுக்கு அப்புறம் ஃபிளாஷ் அப்படிን கொடுத்தா போதும். உங்களுக்கு வந்து ஃபிளாஷ் வந்து ரன் volume up volume down in the mode la da connect panuvom that's means innum puriyra mari solren ipo vandu neenga vechirukka mobile qualcomm chip type la mobile appadina edl point this point irukku pathinga adha touch pannite cable vandu insert panuvom iduve andha phone oda chip type media tech appdi irukku appadina phone switch off pannite volume up volume down pudichite cable insert panina automatically meta mode ku poidum so adha lende flash oda something neenga enna pananum nenikringalo pannikalam idhu spectrum mobile adha normally switch off pannite cable connect panave automatically eduthukum ivula da different the moon variation in the mari connect pannalam adha spectrum mobile volume up volume down pudicha connect pannumana illa volume up pudichu kuda connect pannalam volume down pudichu connect pannalam illa rendume pudichu neenga connect pannalam so endha method adu onnathula try panni parunga kandippa work aagum na mostly indha method ah mostly neenga verum cable solrana kuda eduthukom appadi illa volume up volume down indha rendu pudichu cable insert panninga eduthukom MediaTek spectrum na solren qualcomm ku neenga edl point la connect pannalam idhe older version ah irukku oppo a37 andha mari model ah irukku appadina adha test point e kediyadhu volume up volume down pudichu cable connect panna eduthukom old model க்கு மட்டும் qualcomm chip type ல சொல்றேன் ஓகேங்களா பாத்தீங்களா ஃபிளாஷிங் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு தென் வந்து உங்களுக்கு இன்னொரு டவுட் இருக்கும் இந்த ப்ராடக்ட் ஐஎம் நம்பர் கலிபரேஷன் டேட்டா அப்படிங்கறதுல அது எதுக்கு டிக் ஆயிருக்கு அப்படினு பாத்தீங்கன்னா सपोज ஃபிளாஷ் பண்ணும்போது உங்களோட ஐஎம்இ எல்லாம் எரேஸ் ஆயிட கூடாது என்வி ராம் எல்லாம் எரேஸ் ஆயிட கூடாது அப்படினு இருக்கிறதுக்காக தான் ப்ராடக்ட் பண்றதுக்காக அந்த டிக் வந்து பண்ணியிருக்கு சோ அது பண்ணிருந்தா உங்க ஐஎம்இ நம்பர் என்னதான் ஃபிளாஷ் பண்ணாலும் டேமேஜ் ஆகாது So, that is safe, that is safe. அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா கீழ இன்னொன்னு இருக்கு பாருங்க சோ அது எதுக்காக அப்படினு பாத்தீங்கன்னா सपोज உங்க போன் வந்து ஃபிளாஷிங்ல டன் ஆயிடுச்சு அப்படினா ஆட்டோமேட்டிக்கா அதுவே ஆன் ஆகிறதுக்காக தான் அந்த ரீபூட் வந்து கிளிக் ஆயிருக்கு when finishing எப்போ ரீபூட் சோ எப்போ வந்து finish ஆகுதோ அப்போ வந்து போன் ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகணும் அப்படினு மேனுவலா ஆன் பண்ண கஷ்டமா இருக்கும்ல சோ அதனால பாத்தீங்கன்னா ஃபிளாஷ் டன் ஆனதுக்கு அப்புறம் போன் ஆட்டோமேட்டிக்கா அதுவே ஆன் ஆயிடும் சோ அதுக்காக தான் அந்த டிக் வந்து பண்ணிருக்கு கீழ எதுக்கு வந்து டிக் பண்ணாம இருக்கு ட்ரை டு ரீலாக் எம்ஐ அப்படினு சோ அது வந்து எம்ஐ போனுக்கு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் அது மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டோம் எதுக்கு அப்படின்னு சப்போஸ் பூட் லோடர் வந்து அன்லாக் பண்ணியிருக்கு அப்படின்னா ஃபிளாஷ் பண்ணும்போது அதை டிக் பண்ணி வச்சுட்டீங்கன்னா பூட் லோடர் அன்லாக் ஆகிருந்தா கூட ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரீலாக் பண்ணி விட்டுரும் ஸோ அதுக்காக தான் இந்த ஆப்ஷன் ஸோ அது எம்ஐ கூட தான் யூஸ் பண்ணுவோம் ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அது அன்டிக் பண்ணியிருக்கு மோஸ்ட்லி இந்த ரெண்டு டிக் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாகவே டிக் பண்ணி தான் இருக்கும் சப்போஸ் மேலே இருக்கிற டிக்கோ செகண்ட்ல இருக்கிற டிக்கோ டிக் ஆகாமல் தான் டிக் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா அந்த ரெண்டு டிக்குமே ரொம்ப மெயின் டிஃபால்ட்டாக அதே மாதிரி தான் இருக்கும் பட் அதே மாதிரி இல்லைனா நீங்கள் வந்து டிக் பண்ணி வச்சுக்கோங்க ஓகேங்களா ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா நீங்கள் பண்ண வேண்டியது வந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் டாடா பாய் பாய்